வணக்கம் மக்களே, நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துக்கொண்டு மேக் சம்திங். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, டோர் அலாரம் செய்ய போகிறோம் மக்களே. ஸோ டோர் அலாரம் செய்ய போகிறோம். ஸோ டோர் அலாரம் செய்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்தமாரி ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா, துணி காய வைக்கிற ஒரு கிளிப் எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 2 ஸ்டீல் ஆணி எடுத்துக்கோங்க. 2 ஸ்டீல் ஆணி எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான் மக்களே, இது இருந்தாலே நம்ம செஞ்சலாம். ஸோ அடுத்தது வேறு எதாவது வேணால் இடையில சொல்கிறேன், வாங்க செய்யலாம். ஸோ அடுத்தது இப்போது அந்த கிளிப்பில் வந்து நம்ம ஓட்டை போடணும். சால்ட்ரிங் அயனை வச்சு நான் ஓட்டை போட்டுக்கிறேன். 2 பக்கமும் மேலே ஓட்டை போடணும். ஸோ 2 பக்கமும் நான் ஓட்டை போட்டுக்கிறேன். ஸோ நீங்களும் அதேமாரி 2 பக்கமும் ஓட்டை போட்டுக்கோங்க. ஸோ அடுத்த பக்கம் நான் ஓட்டை போட்டுக்கிறேன். ஸோ ஓட்டை போட்டுட்டு நம்ம அடுத்தது அந்த ஸ்டீல் ஆணியை உள்ளே விடணும். ஸோ இப்போ நான் முதல்ல ஓட்டை போட்டுக்கிறேன். ஸோ இப்போ ஓட்டை போட்டாச்சு. ஸோ இப்போ ஓட்டை போட்டு நல்லா கரெக்ட் பண்ணிட்டோம். ஓட்டை போட்டு மேலே இருக்கிறத நான் சீவி ஏற்றுக்கிறேன். ஸோ அடுத்தது வந்து இப்போ ஆணியை விட்டு பார்ப்போம். ஸோ இப்போ நான் ஆணியை விட்றேன். ஸோ உள்ளேருந்து வெளில வர மாரி. ஸோ இப்போ வந்து நான் உள்ளே இந்தமாரி விட்டுக்கோங்க. ஸோ இந்தமாரி 2 பக்கம் 2 ஆணியும் இந்தமாரி கரெக்டாக உள்ளே விட்டுக்கோங்க. ஸோ உள்ளே விட்டு 2 கரெக்டாக நிற்கணும். 2 இந்தமாரி இருங்க, நான் கரெக்டாக இருங்க இந்தமாரி நிற்கணும். ஸோ இந்தமாரி நிற்கிற மாரி செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு நான் அடுத்தது என்ன செய்யணும்னு சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து அதுக்கு முன்னாடி ஒன்று செஞ்சுக்கலாம். ஸோ ஒரு வாட்ரு கேன் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த வாட்ரு கேனில் வந்து நம்ம மேலே இருக்கிற பார்ட் மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. ஸோ அதனால் நான் கத்தியை எடுத்து நான் கட் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்களும் கட் பண்ணிக்கோங்க. சுற்றி அப்படியே கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. நான் கட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் அந்தமாரியே கட் பண்ணுங்கள். ஸோ பொறுமையாக கட் பண்ணுங்கள், கையில் கீச்சிக்க போகிறீங்க. ஸோ நான் கட் பண்ணிக்கிறேன். சுற்றி. ஸோ இந்தமாரி நல்லா கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ கட் பண்ணி அவ்வளோதான். இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு. ஸோ இதில் கொஞ்சம் மேடு பள்ளமாக இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணுறதுக்கு கத்தியால் சீவி எடுத்துக்கலாம். ஸோ இதில் சீவுறதுக்கு நீங்கள் வந்து சாண்ட் பேப்பரை வச்சு நல்லா தீர்த்தி ஏற்றிட்டிங்கன்னா சமமாக வந்துடும். ஸோ அதுதான் நம்மளுக்கு சமமாக வரணும். ஸோ நான் இப்போ சாண்ட் பேப்பரை வச்சு நான் தீர்த்திட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். அந்தமாரி கரெக்டாக இருக்கணும். ஸோ இப்போ நான் சாண்ட் பேப்பரை வச்சு தீர்த்திட்டேன். ஸோ பாருங்கள், இப்போ கரெக்டாக இருக்குது. ஸோ பாருங்கள், கரெக்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போது சமமாக இருக்குது. இப்போ அடுத்தது வந்து நம்மளுக்கு பஸர் வேணும். ஸோ பஸர் வந்து ஆட்டோமொபைல் ஷாப்பில் இருக்கும். ஸோ அது வாங்கிக்கோங்க. அடுத்தது 9 வோல்ட் பேட்ரி ஒன்று இருக்கும். ஸோ அது ஒன்று வாங்கிக்கோங்க. அடுத்தது இது 2த்தையும் வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ இதை வச்சு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ அது வந்து சைக்கிள் ஹாரன் தான், எலக்ட்ரிக் பெல்லு செய்கிறது தான் ஒன்று போட்டிருப்போம். ஸோ அது இன்னும் பார்க்கலனா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ நல்லா செக் பண்ணி வாங்குங்க, கரெக்டாக ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணி நான் வாங்கினேன். ஸோ கரெக்டாக தான் ஒர்க் ஆகுது. ஸோ அடுத்தது வந்து நம்ம எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது வந்து இதில் வந்து இப்போ வந்து நம்ம அந்த வாட்ரு கேன் கட் பண்ணோம்ல. ஸோ இப்போ வந்து அந்த பஸரில் க்ளூ அப்ளை பண்ணி அந்த வாட்ரு கேன் மூடி போடுற இடத்துல நம்ம ஒட்டிடுறோம். ஸோ ஒட்டினா தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நான் ஒட்டுற மாரி நீங்களும் ஒட்டிக்கோங்க. ஸோ நான் க்ளூ அப்ளை பண்ணிக்கிறேன் சுற்றி. ஸோ க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க சுற்றி. ஸோ நான் சுற்றி அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ அப்ளை பண்ணிவிட்டு அந்த வாட்ரு கேன் அந்த மூடுற இடத்துல நம்ம ஒட்டிடணும். ஸோ அது வந்து அந்த ஓட்டை இருக்குது பாருங்கள், அது வந்து சென்டரில் வரணும். ஸோ அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நான் ஒட்டிட்டு நான் காட்டுறேன் அந்த சென்ட்ரு பாட்டு எங்கேன்னு. ஸோ அந்தமாரி கரெக்டாக வச்சு ஒட்டிக்கோங்க. ஸோ நம்ம அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த வாட்ரு கேன் மூடுற இருக்கும் பாருங்கள். ஸோ அது கேப் இருக்குது, அந்த கேப்பையும் நம்ம க்ளூ போட்டு அப்ளை பண்ணி கரெக்டாக நல்லா சுற்றி ஒட்டிக்கோங்க. ஸோ அப்போ தான் வெளில எந்த இதுவும் சவுண்டும் எந்த சைடு வராது. ஸோ அதாவது இந்த ஓட்டையில் வராது, நம்மளுக்கு நேராக அந்த பெரிய ஓட்டையில் தான் வரும். ஸோ அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும், சவுண்டு கொஞ்சம் நல்லா கேட்கும். ஸோ அதுக்கோசரம் தான் இந்த வாட்ரு கேனை வச்சு நம்ம கட் பண்ணி இந்தமாரி மேக் பண்ணோம். ஸோ அதுக்கு தான். ஸோ இப்போ நான் சுற்றி இந்தமாரி க்ளூ அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ அப்ளை பண்ணிவிட்டு அந்த பாருங்கள், இப்போ இந்த சென்டராக இருக்கணும். ஸோ இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். அந்தமாரி சென்டராக இருக்கிற மாரி வச்சுக்கோங்க. இது பாருங்கள், சென்டராக இருக்குது பாருங்கள். ஸோ அந்தமாரி வச்சு நம்ம ஒட்டிக்கணும். ஸோ ஒட்டிட்டா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் மக்களே. ஸோ இப்போ வந்து நம்ம பேட்டரியை ஒட்டலாம். ஸோ பேட்டரியை ஒட்டுறதுக்கு வந்து க்ளூ அப்ளை பண்ணிக்கிறேன் சுற்றி. ஸோ அது வந்து அந்த மேலே ஒட்டிக்கலாம். ஸோ அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா நான் க்ளூ அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ நீங்களும் அப்ளை பண்ணிக்கோங்க, அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நான் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு பேட்டரி எடுத்து அது மேலே ஒட்டிட்டு அடுத்து செக் பண்ணி பார்ப்போம். ஸோ நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஸோ ஏற்கனவே செக் பண்ணிட்டோம், இருந்தாலும் நம்ம மேலே வச்சு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துடலாம். ஸோ அப்போது இன்னொரு வாட்டி. ஸோ அதுக்கு தான் மக்களே. ஸோ இப்போ நான் ஒட்டிக்கிறேன். ஸோ நான் ஒட்டிட்டு நல்லா ஒட்டுறேன், நல்லா அழுத்தி ஒட்டுங்க, கரெக்டாக இருக்கும். அப்போ தான் நம்மளுக்கு ஃபிட் ஆகும். ஸோ நான் ஒட்டிக்கிறேன் நல்லா. ஸோ நீங்களும் ஒட்டிக்கோங்க நல்லா அழுத்தி. ஸோ ஒட்டிட்டு நம்ம கரெக்டாக வாட்டம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக தான் இருக்கும், இருந்தாலும் ஒரு வாட்டி நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை மக்களே. ஸோ இப்போ நான் நல்லா அழுத்தி விட்டுக்கிறேன், சுற்றி நல்லா அழுத்தி விட்டால் தான் நம்மளுக்கு கரெக்டாக பிடிச்சிக்கும், பிக்காமல் இருக்கும். ஸோ அடுத்தது வந்து நம்ம அப்படியே வச்சு செக் பண்ணலாம். ஸோ நான்
கரெக்டாக ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாம் கரெக்டாக வச்சு கனெக்ஷன் கொடுத்து செக் பண்ணுவோம். ஸோ இப்போ நான் செக் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா சவுண்ட் நல்லா தான் கேட்குது. ஸோ நான் காட்டுறேன் கொஞ்ச நேரம் கழிச்சு. இப்போ பாருங்கள், உங்கள்கிட்ட எடுத்து வந்து காட்டுறேன். சவுண்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஸோ இப்போ நான் வந்து ஒயர் கனெக்ஷன் கொடுத்துக்கிறேன். இப்போ நான் செக் பார்த்தீங்கன்னா சவுண்ட் நல்லா கேட்குது. ஸோ வேறு லெவலு. ஸோ இப்போ வந்து நம்ம ஒயர் கனெக்ஷன் எல்லாம் கொடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்தமாரி கேப் ஒன்று வாங்கிக்கோங்க. இது வந்து 5 ரூபா தான். ஸோ அந்த பேட்ரி கூடயே வாங்கிக்கோங்க. ஸோ இது வாங்கிட்டு இப்போ எல்லாத்தையும் நம்ம சீவி எடுத்துக்கலாம். மேலே இருக்கிற எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா பெருசாக சீவிக்கோங்க. அந்த பிளாக் ஒயர் மட்டும். ஸோ அதுதான் நம்ம அந்த ஆணியில் ஜாயின் பண்ண போகிறோம். ஸோ அதனால் அது மட்டும் நல்லா பெருசாக சீவ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ரெட் ஒயரு கொஞ்சம் சின்னதாகவே இருக்கட்டும். ஸோ இப்போ வந்து கிளிப்பில் நம்ம க்ளூ அப்ளை பண்ணிக்கிறோம். ஸோ நான் சுற்றி க்ளூ அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ நீங்களும் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 2 பக்கமும் நல்லா அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் 2 பக்கமும் அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம உள்ளேயும் அப்ளை பண்ணால் தான் நல்லா ஆடாமல் கரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக நிற்கும். அது ரெண்டும் அப்போ தான் ஜாயின் ஆகும்போது தான் நம்மளுக்கு கரெக்டாக கேட்கும் சவுண்டு. ஸோ அதுக்கோசரம் தான். ஸோ அதனால் நல்லா க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா அப்ளை பண்ணி விட்டு நல்லா கரெக்ட் பண்ணி விட்டுக்கோங்க. கரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக நிற்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்தமாரி நான் க்ளூ அப்ளை பண்ணிட்டு கரெக்டாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு கரெக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்களும் கரெக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நான் மேலே இருக்கிற அந்த இதெல்லாம் எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ எடுத்து அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஸோ அடுத்தது வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஒயர் கனெக்ஷன் கொடுக்கலாம். ஸோ இப்போ வந்து பிளாக் 2 பிளாக்கையும் நம்ம 2 ஸ்டீல் ஆணியில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஜாயின் பண்ணிவிட்டு க்ளூ போட்டு அப்ளை பண்ணிக்கலாம். கரெக்டாக இருக்கும் அப்போ தான். ஸோ நான் இந்தமாரி கரெக்டாக 2 பக்கமும் ஜாயின் பண்ணிக்கிறேன். 2 பிளாக் ஒயரையும். ஸோ 2 பக்கமும் ஜாயின் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து ரெட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம க்ளூ போட்டு அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் நவராமல் இருக்கும், ஆடாமல் கரெக்டாக. ஸோ நான் இப்போ க்ளூ அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ சால்ட்ரிங் அயன் இருந்தால் அதுவும் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ நான் க்ளூ அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ அப்போ தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ அப்போ அப்ளை பண்ணிட்டா பாருங்கள், 2 பக்கமும் க்ளூ அப்ளை பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து இப்போ வந்து நம்ம பேட்ரி கனெக்ஷன் கொடுத்துட்டு செக் பண்ணி பார்ப்போம் சவுண்டு கரெக்டாக கேட்குதான்னு. ஸோ இப்போ பேட்ரி கனெக்ஷன்லாம் கொடுத்து பார்ப்போம். ஸோ இப்போ நான் பேட்ரி அந்த கேப் எடுத்து அந்த பேட்ரியில் ஜாயின் பண்ணுறேன். ஸோ இப்போ ஜாயின் பண்ணுறேன். ஸோ சவுண்டு கேட்குதா இல்லையான்னு செக் பண்ணும். பார்த்தீங்கன்னா சவுண்டும் நல்லா கேட்குது. ஸோ இப்போ கரெக்டாக ஜாயின் ஆகும்போது நம்மளுக்கு கேட்குது. ஸோ கிளிப்பை இப்போ அழுத்தணும்னா நம்மளுக்கு கேட்காது. ஸோ கிளிப்பை விட்டா கேட்கும். ஸோ கிளிப்பை அழுத்தினா கேட்காது. ஸோ அந்தமாரி தான் நமக்கு கரெக்டாக செட் ஆகிடுச்சு. ஸோ வாங்க கனெக்ஷன் இப்போ வந்து நம்ம இந்தமாரி ஒரு பிளாஸ்டிக்கில் நம்ம நூல் கட்டிக்கலாம். ஸோ நூல் கட்டிக்கலாம் ஓட்டை போட்டு. ஸோ நான் கட்டிக்கிட்டேன். ஸோ இப்போ வந்து க்ளூ போட்டு எல்லாத்தையும் நம்ம ஒட்டிக்கலாம். ஸோ இப்போ நம்ம முதல்ல பேட்டரியில் க்ளூ அப்ளை பண்ணி இந்த ஓரத்தில் நம்ம ஒட்டிக்கலாம். ஸோ அப்போ தான் கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ நான் இப்போ க்ளூ அப்ளை பண்ணி இந்த ஓரத்தில் ஒட்டிக்கிறேன். அழுத்தி விட்டுக்கோங்க. ஸோ அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும், நவராமல் இருக்கும். ஸோ அடுத்தது வந்து நம்ம கிளிப்பு நிற்கிற மாரி கொஞ்சம் ஹைட்டாக நம்ம இருக்கிற மாரி. ஸோ அதுக்கோசரம் இந்தமாரி நான் ஒன்று எடுத்துக்கிறேன். ஸோ அதை வந்து க்ளூ அப்ளை பண்ணி கொஞ்சம் இந்த இதில் ஒட்டிக்கிறேன், இந்த ஓரத்தில். ஸோ அந்த டப்பாவில் ஓரத்தில் இந்த ஓரத்தில் ஒட்டிக்கிறேன். ஸோ அப்போ தான் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும் கிளிப்பு நிற்க. ஸோ அதுக்கோசரம் தான் இது. ஸோ இப்போ நம்ம கிளிப்பு நிற்கிறதுக்கு அதாவது உட்காரத்துக்கு கொஞ்சம் ஸ்டாண்ட் ரெடி பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து அந்த கிளிப்பை வந்து நம்ம நேராக வச்சு ஒட்டணும். ஸோ இந்தமாரியும் ஒட்டலாம். ஸோ அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இந்தமாரியும், அதாவது இந்த சைடு திரும்பி இருக்கிற மாரியும் ஓட்டலாம். ஸோ எனக்கு வந்து இந்த பக்கம் திரும்பி இருக்கிற மாரி தான் கரெக்டாக செட் ஆகுது என் கதவுக்கு. ஸோ அதனால் நான் அந்த பக்கம் திரும்பி செட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த பக்கம் வாட்டம் இருக்கோ அந்தமாரி செட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இந்த பக்கம் திருப்பி நான் ஒட்டிக்கிறேன். பாருங்கள், இந்தமாரி நான் ஒட்டிக்கிட்டு அப்புறமா அந்த பிளாஸ்டிக் இருக்குது பாருங்களா, அந்த பிளாஸ்டிக்கில் ஓட்டை போட்டு நான் நூல் காட்ட சொன்னேன்ல, அதை வந்து நான் இதில் ஒட்டிக்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் காட்டுறேன். ஸோ இந்தமாரி கரெக்டாக ஜாயின் பண்ணிக்கிறேன். ஸோ பாருங்கள், எல்லாத்தையும் கரெக்டாக ஜாயின் பண்ணிக்கிறேன்னா. ஸோ நீங்களும் கரெக்டாக இந்தமாரி வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம எங்கள் வீட்டில் வந்து நான் செட் பண்ணிக்கிறேன். ஸோ பாருங்கள், இப்போ நம்ம செட் பண்ணலாம். ஸோ இதான் கதவு. ஸோ இதில் வந்து நான் செட் பண்ணுறேன். ஸோ பாருங்கள், இந்தமாரி அந்த கதவை அந்த இடத்துல நான் க்ளூ போட்டு ஒட்டிக்கிறேன். ஸோ நீங்களும் ஒட்டிக்கோங்க. ஸோ ஒட்டிட்டு அந்த நூல் இருக்குது பாருங்கள், அந்த நூலை வந்து அதாவது அந்த லாக் ஆகிற அந்த இடத்துல நான் கட்டிக்கிறேன். ஸோ அந்த இடத்துல நீங்கள் கட்டிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து எந்த அளவு இழுத்தா உங்களுக்கு சவுண்டு கேட்கணும், நான் கொஞ்சோண்டி லைட்டாக இழுத்தாலே சவுண்டு கேட்குற மாதிரி நான் செட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் லாங்காக இழுத்தோடனே உங்களுக்கு சவுண்டு கேட்கணும், அந்தமாரி நீங்கள் எப்படி வேணால் செட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் இழுக்கிறேன். இப்போ இழுத்துட்டு சவுண்டு எப்படி கேட்குதுன்னு பார்ப்போம். ஸோ வாங்க. ஸோ இப்போ நான் இழுக்கிறேன் பாருங்கள், அப்பா சவுண்ட் நல்லா கேட்குது. ஸோ ஒர்க் ஆகுது வேறு லெவலு.
ஸோ வேறு லெவலில் நம்மளுக்கு கரெக்டாக ஒர்க் ஆகுது. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு திருப்பி செட் பண்ணணுன்னா இப்போ வந்து நம்ம திருப்பி அந்த கிளிப்பை தூக்கி அந்த பிளாஸ்டிக் எடுத்து உள்ளே வச்சிட்டோன்னா அவ்வளோதான், சவுண்டு கேட்காது. ஸோ அவ்வளோதான், நம்ம செட் பண்ணிட்டோம். ஸோ திருப்பி நான் யாராவது இழுத்தாங்கன்னா ஸோ நம்மளுக்கு சவுண்டு கேட்கும். ஸோ அவ்வளோதான். இப்போ நான் திருப்பி இழுத்து பார்க்குறேன். ஸோ இப்போ இழுக்கிறேன், அந்த பிளாஸ்டிக் பார்த்திங்கன்னா அப்படியே எடுத்துக்கும். ஸோ எடுத்தோடனே நம்மளுக்கு சவுண்டு கேட்க ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான் மக்களே. ஸோ இப்போ யாராவது நம்ம கதவை வெளிலேருந்து திறந்தாங்கன்னா நம்மளுக்கு யாராவது அன்னோன் பர்சன் வராங்கன்னா ஸோ நம்மளுக்கு தெரியும் எல்லாமே. ஸோ இப்போ அவ்வளோதான், நல்லா ஒர்க் ஆகுது. இப்போ உங்கள் வீட்டில் வந்து ஒத்த கதவு இருந்துச்சுன்னா ஸோ அதுக்கு வந்து எங்கே பூட்டு இருக்கோ ஸோ அந்த இடத்துல ஒட்டி அப்புறமா அந்த எந்த இடத்துல பூட்டு லாக் ஆகுதோ ஸோ அந்த இடத்துல நூல் போட்டு கட்டி இழுத்திங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல ஒர்க் ஆகும். ஸோ நான் ரெட்டை கதவு தான் இருக்குது. ஸோ அதை வச்சு நான் செஞ்சு காட்டினேன். ஸோ இப்போ உங்களுக்கு வேணான்னா இந்த அலாரம் வேணான்னா ஸோ இப்போ காலை டைமு இப்போ எனக்கு வேணான்னு சொல்லிட்டிங்கன்னா அந்த அட்டையை எடுத்து அந்த கிளிப்பில் வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு கேட்காது. ஸோ அலாரம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்போது அந்த பிளாஸ்டிக் எடுத்து செட் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஸோ அவ்வளோதான் மக்களே, நம்ம ஈஸியாக செஞ்சிட்டோம் ஒரு டோர் அலாரம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். தேங்க்யூ.